வெல்கம் பேக் டு அலைனா தமிழ் சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல பர்கர் பன்ஸ் செய்யறது எப்படிங்கிறத பார்க்கலாம். 250 ml அதாவது 1/4 லிட்டர் அளவு பால் எடுத்திருக்கேன். பால் வெது வெதுப்பா இருக்கணும், ரொம்ப சூடா இருக்கக்கூடாது. 2 டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் இதோட ஆட் பண்ணிடலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஈஸ்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு 20 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பார்த்தாலே வித்தியாசம் தெரியும். பாலும் ஈஸ்டும் சேர்ந்து இந்த மாதிரி இருக்கும். வேற என்னென்ன பொருள்லாம் தேவைப்படும் அப்படின்னு இப்ப பார்க்கலாம். ஒரு முட்டை எடுத்திருக்கேன். 50 கிராம் அளவு மெல்டட் பட்டர் எடுத்திருக்கேன். 3 டீஸ்பூன் அளவு உப்பு எடுத்துக்கலாம். 750 கிராம் அதாவது 3/4 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவுல நம்ம எடுத்து வச்சிருக்க உப்பு சேர்த்துடலாம். அடுத்தது மெல்டட் பட்டரையும் சேர்த்துடலாம். ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பால் கூட சேர்த்து வச்சிருக்க ஈஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பாலையும் ஈஸ்டையும் மைதா மாவுல ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சப்பாத்தி மாவு மாதிரி சேர்த்து பிசைஞ்சிடலாம். இதை கிச்சன் மிஷின்ல தான் பிசையணும் அப்படின்னு அவசியம் இல்லை, நம்ம கையால வேணாலும் பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சதுக்கு அப்புறம் மாவு இந்த மாதிரி கொஞ்சம் கொல கொலப்பா தான் இருக்கும். சப்பாத்தி மாவு பரோட்டா மாவு மாதிரி இருக்காது. இதை கவர் பண்ணி 1 மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவோட குவான்டிட்டி அதிகமாகி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. நம்ம சேர்த்து வச்சிருக்க மாவு கொஞ்சம் ஒட்டும், அதனால கொஞ்சம் மாவு தூவிக்கலாம். நம்ம சேர்த்து வச்சிருக்க மாவை தூவி வச்சிருக்க மாவோட லேசா பிசைஞ்சிடலாம். என்ன சைஸ்ல உங்களுக்கு பர்கர் பன் வேணுமோ அதுக்கு ஏத்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணிடலாம். கட் பண்ண பீசஸை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டி வச்சிடலாம். உருட்டி வைக்கும் போது கொஞ்சம் நல்ல ஷேப்ல அழகா உருட்டி வைங்க. நீங்க வைக்கிறதுக்கு ஏத்த மாதிரி தான் பர்கர் பன்ஸ் வரும். நம்ம உருட்டி வச்சிருக்க உருண்டைகளை இந்த மாதிரி அலுமினியம் பேப்பர் இல்ல வேக்ஸ் பேப்பர் போட்டு அவன் தட்டுல வரிசையா அடுக்கி வச்சிடலாம். எல்லா உருண்டைகளையும் கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி அடுக்கி வச்சிருங்க. எல்லாத்தையும் அடுக்கி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஈர துணி அதாவது காட்டன் துணி அப்படி இல்லைன்னா கிச்சன் டவல்ல தண்ணி பிழிஞ்சிட்டு இதை மூடி வச்சிருங்க. இந்த மாதிரி 4 சைடும் ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி நல்லா மூடி வச்சிடுங்க. 20 மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட சைஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உருட்டி வச்ச உருண்டைகள் கொஞ்சம் உப்பி வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் ஒரு முட்டையை உடைச்சி கலக்கிட்டு அதை இந்த பன்ஸ் மேல நம்ம அப்ளை பண்ண போறோம். இந்த மாதிரி அப்ளை பண்றதுனால அழகான கோல்டன் ப்ரவுன்ல நம்மளுக்கு பர்கர் பன்ஸ் கிடைக்கும். முட்டை அப்ளை பண்ண இடங்கள்ல இப்போ எள்ளு தூவிடலாம். முட்டை அப்ளை பண்ணியிருக்கிறதுனால எள்ளு அது மேல அழகா ஒட்டிடும். டிகிரி 15 மினிட்ஸ் அவன்ல வைக்கணும். அவனை முன்னாடியே ப்ரீஹீட் பண்ணி வச்சிடுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பரான பர்கர் பன்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
வீட்லேயே சூப்பரான பர்கர் பன் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நடுவில் நீங்கள் கட் பண்ணிவிட்டு உள்ள சிக்கன், மட்டன், வெஜிடபிள்ஸ்னு எது வேணாலும் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இப்போ நடுவில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ண ப்ரெட்டில் வந்து நடுவில் வந்து மயோனஸ் இந்த மாதிரி எந்த சாஸ் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஸ்டாக்கு, வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். அப்புறம் பர்கர் சீஸ் வச்சு செஞ்சுருக்கேன். இப்போ சூப்பரான ஹாம்பர்கர் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.